வணக்கம், இது உங்கள் மோகன் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கவர்மெண்ட் டிவி. ஃபஸ்ட்டு இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஆனில் தான் இருக்குது. பாருங்கள் கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா பிக்சருக்கு மேலே சைடில் பார்த்தீங்கன்னா படம் நெளியாக போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். இப்போ மெனு கொடுக்குறோம் பாருங்கள். மெனுவிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கிளியரன்ஸ் இல்லாமல் படம் சைடெலாம் அலையிலையாக மூவிங் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் என்ன ஸ்பேர்ஸ் மாற்றுவோம்னா, இப்போ டிவி ஆஃப் பண்ணிடுறேன். மேக்ஸிமம் என்ன ஸ்பேர்ஸ் மாற்றி ரெடி பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அந்த மாதிரி நெல்லிலே வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மெயின் கெப்பாசிட்டர் மாற்றிட்டாங்க. அப்புறம் அடுத்தது நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா வீடியோ அவுட்புட் கெப்பாசிட்டர், அதாவது இந்த பேஸ் போர்டுக்கு போகிற 180 வோல்ட் கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட் தான் நம்மளுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இதில் பார்த்திங்கன்னா இந்த 180 வோல்ட் கெப்பாசிட்டரும் நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது. அதுவும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இங்கே பேஸ் போர்ட்லேயும் அந்த 180 வோல்ட் கெப்பாசிட்டர் அதுவும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணியும் நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் ரெடி ஆகாமல் இருக்குது. இதுக்கு வேறு என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து இருந்தால் ப்ரீசெட் கம்ப்ளைண்ட் இருந்தால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்னு சொல்லி அதையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வோல்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேர்ஸை மாற்றிவிட்டு ரெடி பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் போர்டை திருப்பி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம வோல்ட்டு செக் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம 110 வோல்ட்டு என்ன வரும்னு செக் பண்ணிக்கலாம். நான் இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் பையில் இருக்கிறனால நம்மளுக்கு ஒரு 60 to 70 வோல்ட்டு 75 வோல்ட்டுக்குள்ளே வரும். ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 115 வோல்ட்டு பக்கம் வரும். இப்போ நான் ஸ்டாண்ட் பையில் இருக்கும்போது அடுத்த வோல்ட்டு செக் பண்ணி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 11 வோல்ட்டு காமிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 வோல்ட்டு காமிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5.6 வோல்ட்டு காமிக்குது. இப்போ நான் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறேன். ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆனாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 115 வோல்ட் 110 வோல்ட்டு கரெக்டாக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே 20 வோல்ட் வருது. நம்மளுக்கு பிக்சர் பார்த்தீங்கன்னா சேம் அதே கண்டிஷனில் தான் இருக்குது, இன்னும் கிளியர் ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வருது. அடுத்து ஆடியோக்கு போகிற 10 வோல்ட்டுக்குள்ளே வரும், அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 110 வோல்ட் 115 வோல்ட்டு பக்கம் வருது. இதில் ஏதாவது வேரியேஷன் ட்ராப் ஆகுது, ரொம்ப லோ வோல்ட்டாக வருதுன்னா இந்த கெப்பாசிட்டி கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 20 வோல்ட் 21 வோல்ட் இந்த மாதிரி வருது. இந்த இடத்துல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 24 to 26 வோல்ட்டுக்குள்ளே வரணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வேரியேஷன் கிளியராக இருக்கும், நம்மளுக்கு பிக்சரும் கிளியராக வரும். ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 21 வோல்ட்டு தான் வருது. முன்னே செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 20 வோல்ட்டு தான் வந்தது. ஆக்சுவலாக இந்த இடத்துல 24 to 26 வோல்ட்டுக்குள்ளே வரணும். அப்போ தான் நம்மளுக்கு அதுக்குண்டான சப்ளை கரெக்டாக போய் பிக்சர் கிளியராக வரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதில் இந்த கெப்பாசிட்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. அடுத்தது வர 12 வோல்ட்டு அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆடியோக்கு போகிற 9.6 வோல்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதில் மட்டும் நம்மளுக்கு வோல்ட்டு ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ அந்த கெப்பாசிட்டர் வீக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கெப்பாசிட்டர் இதில் இந்த மாடலில் இந்த டைப்பில் இந்த கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட்டு. ஆனால் எல்லாத்துலேயுமே இதே கம்ப்ளைண்ட் வரும்னு சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு சில மாடல் தான் இந்த மாதிரி கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம எதை மாற்றிட்டு செக் பண்ணிவிட்டு இந்த கெப்பாசிட்டி போயிருக்குதான்னு சொல்லி அடுத்து நம்ம வோல்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பவர் ஆஃப் பண்ணிட்டு இந்த கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா 150 ஆல்ரெடி இது மாற்றினது தான். இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாற்றிருக்காங்க. இப்போ நம்ம இதை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 150 நான் வேறு இடத்து போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம 150 சேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் பவர் ஆன் பண்ணி வோல்ட் எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறேன். ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணால் 115 வோல்ட் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 26 வோல்ட் வருது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 20 வோல்ட் 21 வோல்ட் தான் வந்தது. இப்போ நம்ம இங்கே 26 வோல்ட் பக்கம் வந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 24க்கு மேலே 26க்குள்ளே இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப லோ வோல்டேஜ் வந்ததுனால நம்மளுக்கு இந்த பிக்சரோட வேரியேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். 12 வோல்ட்டு 9.6 வோல்ட் இதெல்லாம் அதிலே இருந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா 26 வோல்ட் வந்ததுனால நம்மளுக்கு இமேஜ் ஃபுல் கிளியராக வந்துருச்சு. உங்களுக்கு காமிக்கிறேன். இமேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த வேரியேஷனும் இல்லை, ஃபுல் கிளியராக இருக்குது. மெனுவிலையும் நம்மளுக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன் ஆகல, நல்லா தான் இருக்குது. ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த நெட்டிங் ப்ராப்ளம் ரெடி பண்ணுறதுக்கு அட்டன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த பேசிக்ஸ் வோல்ட்டு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் பவர் ஆஃப் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த பேசிக் வோல்ட்டு, அதாவது 110 வோல்ட்டு 24 வோல்ட்டு 24 to 26 வோல்ட்டு, அடுத்து 12 வோல்ட்டு, அடுத்து 9 வோல்ட்டு. இந்த பேசிக் வோல்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்தது செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மெயின் கெப்பாசிட்டி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இந்த நெட்டிங் ப்ராப்ளம் வரும். ஃபஸ்ட்டு இந்த கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணி விட்டு பாருங்கள். படம் கிளியராக வரல அப்படின்னா இந்த மெயின் கெப்பாசிட்டி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வீடியோ அவுட்புட் கெப்பாசிட்டி, அதாவது 180 வோல்ட்டுக்கு போகிற வீடியோ அவுட்புட் கெப்பாசிட்டி இது, ப்ளஸ் நம்மளுக்கு இங்கே பேஸ் போர்டில் ஒன்று வரும், அது ரெண்டு சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நெட்டிங் ப்ராப்ளம் ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மீறி நம்மளுக்கு நெட்டிங் ப்ராப்ளம் ரெடி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு காயில் வரும். அதாவது ஏசியிலேருந்து ஒரு காயில் போய் அது நம்மளுக்கு டயோடுக்கு போகும். இந்த காயில் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ப்ளேபேக், அதாவது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காயில் ப்ளஸ் அது பக்கத்தில் ஒரு ப்ளேபேக், இது ரெண்டு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த நெட்டிங் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக் வோல்ட்டை செக் பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் ஸ்டெப் போனீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத வச்சுக்கோங்க. இதே மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.